பார்க்க போகிறீங்க ஃபேக்ட்ரி மேட்ச் போகலான்னு பார்த்தோம். ஆனால் நம்ம ஃபேக்ட்ரி போல் பீமாசத்தில் இறங்கி கொடுத்துருந்தோம். இப்போ பீமாசத்தில் இறங்க அடுத்த மேட்ச் போச்சுன்னா அப்படின்ட்டு இறங்கின ஃபேக்ட்ரி. ஏன்டா நேற்று வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் பிரச்சனை இருக்கும். நிறைய பேர் ஸ்கூல் போய்ட்டு வந்துருக்கீங்க. டேய் என்னடா எத்தவொடனே ஸ்கூல் என்னவொடனே கில்ல வரான். டேய் அண்ணன் அடிச்சு போட்டான் மாப்பிள்ள. அடுத்த மேட்ச் போயிடுவோம். அடுத்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் இறங்கியாச்சு. இன்னைக்கு ஒரு கைப்புள்ள தான் இறங்கிக்குது. டேய் அது ஃபுல் சரி போட்டுன்னு வரையோட சோதாவோட மண்டையே போடுறோம். யாரு நினச்சிட்டோட எனக்கு தமிழனோட. டேய் வாடா என்ன ஃப்ரெண்டா பாரியா? வாடா டேய் என்ன நோண்டி ஓடனா மட்டும் விட்டுருமா? வாடா குத்திக்கலாம். ஒத்தைக்கு பார்த்து வாடா. டேய் ஓடு ஒண்ணுங்கிற. டேய் என்ன போற என்ன? டேய் ஆனா ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு பாடாயிடும் பொழுது. டேய் கொஞ்சோண்டு மாப்பிள்ள அதோட ஒன்று கேட்கவே மாட்டேன்றா மாப்பிள்ள. நில்றா. டேய் நித்ரா. டேய் நித்ரா. டேய் இன்னைக்கு உன்னை குத்தாட உண்மைண்டா. வாடா டேய் என்னடா இது? டேய் உரண்டா. டேய் நான் கெல்லி போடுறா. எங்கள் கெல்லியை காப்பாடுறா. வாடா ஓடி வந்து நெல் ஜில்லா மேலே போட்டுருண்டா. வாடா. டேய் என்னடா டேய் யார்ட்ட காமிச்சிங்கிறியா? என்ன ரங்கா ஜோக் காமிச்சிங்கிறியா? டேய் இன்னைக்கு இவனுக்கு எவ்வளோ காட்ட வேண்டியதாக இருக்கு. பாடுபடுறது இருக்கே நம்ம. டேய் இன்னைக்கு இந்த ஜில்லான நான் இந்த வீடியோவுக்கு போகிறேன். உன்னை சுற்றி வரது இந்த வீடியோ நான் எடுத்து போகிறேன். இல்லைன்னா பார்த்துக்கலாம். இல்லைன்னா பாரு நான் நிற்காம ஓடுவேன் மண்டையில். நான் தான் பவுரத்தி நான் நில்றா. என்ன படுத்தாதடா. ஜஸ்ட் ஒரு செகண்ட் நான் போட்டேனடா உன்னை குத்தாத. டேய் இந்த ஜில்லால மாட்டான். ஒரு வழியாக இவனை கீழே அடித்து வேல்ற காட்சி. டேய் வானங்கடா உன்னை அடிக்க தேடி எனக்கு பெரும் பாடு இருக்கே. சுற்றி வராமாக்கே. அடுத்த மேட்ச் போகலாம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா சொல்லி இறக்கி விட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டேய் அண்ணனா விட்டுடா மாப்பிள்ள. இவனை சுத்தா முடியாது. வாடா. டேய் யார்கிட்ட படா ப்ரோ பிளேயர்ரா தமிழ்நாட்டுறா. எவனாச்சும் இன்னொருத்தன் நான் கூட பரவாயில்ல. இவன் ஒரே ஒருத்தன் என்ன பிரயோஜனம்? சரி நம்ம அடுத்த மேட்ச் போகலாமா? மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பீமாசத்தில் ஏறி விட்டானே. டேய் எங்கனாச்சும் உங்களுக்கு இருக்காடா? டேய் மாட்டினா மொத்தமாக மாட்டுறானுங்க. இன்னும் ஒத்தனாதான் மாட்டுறான். டேய் சிங்கிள் பாய் வாடா குத்தலாம்டா. வாடா டேய் இன்னொருத்தவன் வந்துட்டான்டா. டேய் என்னடா இன்னொருத்தவன் வந்துட்டா. அவனும் குத்துறேன்டா.
வாடா நீ எந்த ஜில்லாலும் சுத்துறியாடா கன் எடுத்துறன்ற பவர் எமோட்டு டேய் அண்ணனை போட்டியாடா மாப்பிள்ள அண்ணனை போட்டியா மொட்டை போட்டியாடா நம்மளாம் ஒன்றா படிச்சவங்களேடா டேய் என் மொட்டை போட்ட பச்சியா ஆனால் இதாண்டா இவன் வேலை பிடிக்கல எப்பனாச்சும் இவன் என் கூட கனெக்ட் ஆனா இவனை பிடிச்சி எமோட்டு போடுறதாவே என் வேலையா இருக்கும் மாப்பிள்ளைங்களா இன்னைக்கு ஒரு ஃபேக்ட்ரி மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நில்லுங்க ஃபைட் பண்ணிட்டோம் டேய் மாட்டினா மொத்தமாக மாட்டீங்க டேய் பொண்ணு அண்ணன் விட்டுரு அண்ணன் பாவம் நில்லுங்க எல்லாரும் அச்சுன்னு சாப்பிட்டோம் டேய் கண்ணு எல்லாம் சேர்த்துட்டீங்களாடா எத்துறான்பா கண்ணு எத்துறான் அவன் கண்ணு எத்துறான் நல்ல பசங்கடா நீ வந்து தர்றீங்க வாடா ஏன்டா ஓடுற டேய் ஏன்டா அண்ணனை வண்டி இப்படி பண்றீங்க கண்ணு கச்சா இவனே பார்த்து வச்சுக்கோண்டா இவனே பார்த்து வச்சு அடிக்கல நம்ம சேனல் நீங்கள் மாற்றிக்கலாம் என்ன சொல்கிறீங்க மற்ற இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல நம்ம எழுதணும் அவனவே ஜாயின் பண்ண போடா ஜாயின் பண்ணுறா அண்ணன் முடியோட சாமி என் ப்ரொஃபைல் பண்ண பார்த்துங்க டேய் பாட்டு அண்ணனுக்கு ஒன்று போட்டு